வணக்கம். தமிழ் உரையாடலுடன் நான் உங்கள் தமிழ் நதி. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நாலடியாரில் இடம்பெறக்கூடிய ஒரு பாடல், குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் அப்படிங்கிற பாடல். இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலடியார் 15 கீழ்கணக்கு நூல்களான 18 நூல்களில் ஒரு நூலாக இடம்பெறுது. இதோட ஆசிரியர் சமண முனிவர்கள். இதை தொகுத்தவர் பதுமனார். இதில் 400 பாடல்கள் இருக்குது. 400 பாடல்களும் அற கருத்துக்களை எடுத்துரைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இதனுடைய பாடல்கள் அனைத்துமே வெண்பா வகையால் பாடப்பட்டிருக்கு. ஏன் இந்த நூல் நாலடியார் அப்படின்னு பெயர் பெற்றுச்சுன்னா, ஒவ்வொரு பாடல்களும் 4 அடிகளால் அறக்கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இதோட வேறு பெயர்கள் அப்படின்னா, 4 அடி 4 அடி 400, வேளாண் வேதம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட திருக்குறளுக்கு இணையான நூலா இதை போற்றப்படுறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த நூலோட பகுப்பு முறை திருக்குறளுக்கு இணையா இருக்குது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவுகளை கொண்டதா இருக்குது. ஒவ்வொரு பிரிவுகளையும் அதிகாரங்கள் அடிப்படையில் பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. அறத்துப்பாலில் 13 அதிகாரங்கள் இருக்கு, பொருட்பாலில் 24 அதிகாரங்கள் இருக்கு, இன்பத்துப்பாலில் 3 அதிகாரங்கள் இருக்கு. பாடல் குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. இது நாலடியார்ட்ட 131வது பாடலா இடம்பெறுது. கல்வி அழகே சிறந்தது அப்படின்னு எடுத்துரைக்கிறதா இந்த பாடல் அமையுது. குஞ்சி அழகுங்கிறது என்ன அப்படின்னா தலைமுடி அழகு, கொடுந்தானை அப்படிங்கறது ஆடை அழகு சொல்றாங்க, மஞ்சள் அழகு அப்படிங்கறது மஞ்சள் பூச்சை சொல்றாங்க. அதாவது ஒருத்தருக்கு தலைமுடி அழகோ இல்லைனா அவங்களுடைய உடல் வடிவமைப்புக்கு ஏற்றாற் போல அணியக்கூடிய ஆடை அழகோ இல்லை மஞ்சள் பூச்சி அழகோ சிறந்த அழகு அல்ல அப்படிங்கிறது இந்த பாடலுடைய கருத்து. கல்வி அழகு சிறந்தது எப்படி அப்படின்னா, பல நூல்களை கற்று அதன் மூலமா பிறருக்கு அறச் செயல்களை செய்து நாம் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு துணையா இருக்கக்கூடிய கல்வி தான் சிறந்த அழகு அப்படின்னு சொல்லக்கூடியதா இந்த பாடல் முடிவு பெறுது. நன்றி. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திப்போம்.